Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினா பிக்சர் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மல்லிகை பூவை ஃப்ரெஷ்ஷா பறிச்சு எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படினா நம்ம பார்க்க போறோம். வாங்க அதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம போய் மல்லிகைப்பூ பறிச்சிட்டு வரலாம். இது மல்லிகைப்பூ சீசன் அப்படிங்கிறதுனால மல்லிகைப்பூ வந்து நிறைய பூத்திருக்கு செடியில். பாருங்க, நீங்களே நல்லா மொட்டா அழகா இருக்குது. எவ்வளோ அழகா இருக்குதுன்னு பாருங்க. நல்லா பெரிய பெரிய அரும்பா இருக்கிறத மட்டும் நம்ம வந்து பறிச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பெருசாக இருக்கிறத மட்டும்தான் நம்ம வந்து பறிக்கணும். குட்டியாக இருக்கிறதெல்லாம் பறிக்கக்கூடாது. மல்லிகைப்பூவில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. அதோட யூஸ் வந்து யாருக்குமே அவ்வளோவா தெரியறதில்ல. செடியில் வந்து அரும்பு நல்லா பூக்கலை அப்படின்னா, சரியாக பூ வரல விடலை அப்படின்னா, சீசன் டைம் வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் செடியை நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நமக்கு திரும்பி புதுசாக தழைஞ்சி வரும் இல்லையா, அதில் வந்து நல்லா அரும்பு விட்டு மொட்டு வந்து நமக்கு நிறையா கிடச்சி பூக்களும் நமக்கு நிறையா கிடைக்கும். சீசன் டைம் செடியை கட் பண்ணி விட்டுருங்க ஓரளவு நல்லா. அதுக்கப்புறமா பூக்களில் இந்த மல்லியிலேயே நிறையா மல்லி இருக்குது. அடுக்கு மல்லி, ஜாதி மல்லி, குண்டு மல்லி, மைசூர் மல்லி, இந்த மாதிரி நிறையா மல்லிகைப்பூ இருக்குது. ஒவ்வொரு மல்லிகைப்பூக்கும் நமக்கு வந்து ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் உண்டு. முக்கியமாக ஜாதி மல்லியில் பார்த்தோம் அப்படின்னா, அந்த மல்லியெல்லாம் நமக்கு வந்து மெடிசன்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க. ஜாதி மல்லியை வந்து எனக்கு மல்லிகை பூனால் ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் மல்லிகை பூனால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பூ வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். நம்ம பூ வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாகவே இருக்கும். இப்போ வந்து மாடியில் போய் நம்ம பூ பறிக்கலாம். மாடியில் எவ்வளோ நிறைய பூக்கள் இருக்கும். மாடியிலையுமே பாருங்கள். எல்லா பூவும் இப்போ பறிச்சாச்சு. பாருங்கள், நிறையா பூ கிடச்சிருக்கு நமக்கு. இதை கட்டினோம் அப்படின்னா ஒரு 600-700 பூ இருக்கும் நமக்கு கட்டும்போது. பார்க்குறதுக்கு இப்படி இருக்குது. கட்டினோம் அப்படின்னா நமக்கு நிறையா வரும். அரும்பு பாருங்கள், நல்லா பெரிய பெரிய அரும்பாக இருக்குது. காம்புமே நல்லா நீளமான காம்பாக இருக்குது. ஒவ்வொரு மல்லிகைப்பூவில் வந்து காம்பு குட்டியாக இருக்கும். ஆனால் இந்த மல்லிகைப்பூவில் வந்து நல்லா பெரிய பெரிய காம்பாக இருக்குது. பாருங்கள், நான் வந்து பூ வந்து கட்டிட்டேன். கட்டின பூ பாருங்கள் நல்லா விரிஞ்சிருக்கு. கட்டங்குள்ளேயும் நல்லா பூ வந்து விரிஞ்சிருச்சு. ஏன் விரிஞ்சது அப்படின்னா, ஃபேன் போட்டு கட்டினேன். அதனால் வந்து பூ வந்து கட்டுறதுக்குள்ளே நல்லா விரிஞ்சிருச்சு. எப்பயுமே டிப் நம்பர் 1 வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பூ கட்ட ஆரம்பிக்கிறீங்க, பூ வந்து நல்லா மொட்டாக இருக்குது, அதை கட்ட ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஃபேன் போட்டுட்டு நீங்கள் வந்து பூ கட்டாதீங்க. ஃபேன் காற்றுக்கே நமக்கு வந்து பூ வந்து நல்லா விரிஞ்சிரும். விரிஞ்ச பூவை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு பூ வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரி ஆயிரும் பூ வந்து. அதனால் ஃபேன் போட்டு எப்போதுமே மொட்டாக இருக்கிற பூவை வந்து கட்டாதீங்க. இதுதான் டிப் நம்பர் 1. செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பூ வந்து பறித்ததுமே இல்லை வாங்கினதுமே, அரும்பு வாங்கினதுமே நீங்கள் வந்து ஃபுல்லாக பிளேட்டில் வச்சு இந்த மாதிரி கட்டாதீங்க. அப்போனாலுமே பூ வந்து நல்லா விரிஞ்சிரும். வாங்கின பூவை ஃபஸ்ட்டு ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. கவரில் போட்டு நல்லா இந்த மாதிரி லைட்டாக முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் கட்டும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கவர் உள்ளே இருந்து பூவை வெளியில் எடுத்து வச்சு கட்டுற மாதிரி கட்டுங்க. இந்த மாதிரி கட்டினோம் அப்படின்னா பூ வந்து நமக்கு கொஞ்சம் விரியாது. ஃபுல் பூவையும் நம்ம பிளேட்டில் வச்சு கட்டும்போது பூ வந்து நம்ம கட்ட கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் பூக்கள் வந்து டைம் ஆக ஆக கொஞ்சம் விரிய ஆரம்பிச்சிரும். மல்லிகைப்பூ வந்து ஒவ்வொரு பூவில் வந்து காம்பு வந்து குட்டியாக இருக்கும். பூ விரிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு கட்டுறதுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. கட்டும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கட்டுங்க. இதுதான் டிப் நம்பர் 2.
தேர்ட் டிப் என்ன பார்த்தோம் அப்படின்னா, பூ வாங்கினது உங்களுக்கு அன்னைக்கு பூ கட்ட டைம் இல்லை, நாளைக்கு தான் கட்ட போகிறீங்க, இல்லை அதுக்கு மறுநாள் கட்ட போகிறீங்க அப்படின்னா, பூ வாங்கின உடனே நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு நல்லா டைட்டாக இந்த மாதிரி முடிச்சு போட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு பாக்ஸில் போட்டு, ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. பூ வந்து 2 நாள் ஆனாலும் நமக்கு விரியாது. அதே மாதிரி பூ வந்து நல்லா அப்படியே மொட்டாகவும் இருக்கும். இந்த பூ பாருங்கள், இதை நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு 2 டேஸ்க்கு அப்புறம் தான் எடுத்து நான் வந்து இந்த மாதிரி கட்டியிருக்கேன். பூ பாருங்கள் அப்படியே மொட்டாக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது பூ வந்து. ஃபோர்த்து டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பூ கட்டின உடனே மொட்டை கட்டி அதை அப்படியே எடுத்து கவரில் நல்லா சுற்றி டைட்டாக சுற்றி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பூவுமே நெக்ஸ்ட்டு 1 வீக்குக்கு வந்து நல்லா இருக்கும். இந்த மாதிரி நல்லா மொட்டா கட்டின பூவை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கவரில் நான் வந்து கட்டிட்டேன். அந்த பூவை நல்லா ஒரு கவரில் இந்த மாதிரி முடிச்சு போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். 4 டேஸ்க்கு அப்புறம் நான் அந்த கவரை எடுத்து பார்க்குறேன். பூ பாருங்கள், ஒரு பூ கூட மலரலை. அதே மாதிரி பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. நான் எப்படி கட்டி வச்சனோ அதே மாதிரி இருக்குது. நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் பண்ணிங்க அப்படின்னா பூ வந்து கெடாமல் ரொம்ப நாளைக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி மொட்டா நம்ம பூ கவரில் சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சோடனே முக்கியமாக ஒரு டிப் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்ரிட்ஜ் கூலிங் கண்ட்ரோலை வந்து லோ அல்லது மீடியமில் வைங்க, ஹையில் வைக்காதீங்க. ஹையில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பூ வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது. மறுநாளே ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் பூ ஃப்ரெஷ்ஷாக இல்லாத மாதிரி ஆயிரும். அதனால் எப்பயுமே கூலிங் கண்ட்ரோலை வந்து 2 or 3 அந்த நம்பர் வந்து லோ அல்லது மீடியமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பூ இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 1 வீக் அல்லது 2 வீக்ஸ் கூட வந்து பூ வந்து நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப் எல்லாமே நீங்களும் யூஸ் பண்ணி பூவை ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்குமே பூ வந்து 1 வீக் 10 டேஸ் வரைய பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக மொட்டா அப்படியே இருக்கும். தேவையானப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.